ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹவ் நைஸ். வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க. அந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கட்டும். எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி நம்ம காலையில் என்ன சாப்பிட போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட் சாப்பிட போகிறோம். அதோட கொஞ்சமாக மிக்சர், நேற்று வாங்கிட்டு வந்து மிக்சர் சாப்பிட போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா சக்கரை வள்ளி கிழங்கு. காலையிலே ஸ்நாக்ஸ் சாப்பிட உட்காந்தாச்சு. அளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருந்துச்சு ஃப்ரூட்ஸு, அதனால் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இது மிக்சர். இது வாங்கிட்டு வந்தால் அந்த மிக்சர் இருந்துச்சு. இன்னைக்கு கடைக்கெலாம் போய் வாங்கிட்டு வரல ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். காலையில் நம்ம சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் இதுதான். நல்லா இருக்கு, ரொம்ப கிறிஸ்பியாக